வந்தேனா நான் என்ன பண்ணா பார்த்துட்டு சரி அவன் வாங்க வைத்தான் 300 ரூபாய்க்கு கூட சரி வந்தா என் ஆளு விட்டான்னு சொல்லிட்டு டிச்சு வர வச்சு அவன்கிட்ட குத்தையெல்லாம் திருவண்ணாமலைக்கு நினைச்சான் ஆடு கூட அவனை பார்த்து அவன் என்னன்ட்டான் பேசினாமா உடனே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தான் ஃபோன் பண்ணோம் அவனை வர வச்சுட்டு இந்த முன்னாடி அவன் வர பார்த்து இவன் வேற ஒருத்தன் கொடுத்தான் அப்புறம் அவன் மந்திரம் வந்து சண்டை போடுறான் ஒரு வார்த்தை நீங்களா ஒன்று வாங்கியாவது வச்சு ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து ஆட்டை குடிச்சு வைக்கிறீங்கன்னா கூட நான் வந்து காசு கொடுத்து வாங்கி வச்சுன்னா நாங்கள் எங்கே வேலை எடுத்து போகணும் 50 திரும்பி வந்து பார்த்தா போட்ட கிடா வச்சு போட்ட தீட்டா எல்லாம் அழகாக கிடா எது நிற்குது காட்டு